நம்ம ஸ்டாலின் அப்பா ஜம்முன்னு ஜெர்மனிக்கு போயிருக்காரு இன்வெஸ்ட்மெண்ட்காக. இந்த மாதிரி ஏடிஎம்கே ஆட்சியில் இபிஎஸ் வெளிநாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போறப்போ வந்துட்டு இந்த லட்சணத்துல வெளிநாடா தேவை முதலீடா வந்து தமிழ்நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்காகவா இல்ல உங்களோட முதலீடை அதிகப்படுத்துறதுக்காகவா அப்படின்னு சந்தேகம் வருதா வரலையான்ட்டு கேள்வி எழுப்பியிருப்பாரு. இப்போ நான் அவர்கிட்ட என்ன கேட்கறேன் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் கால்குலேட் பண்ணா எக்கனாமியா ஆடி போயிடும். அது அள்ளி லைட்டா தெளிச்சு விட்டாலே தமிழ்நாட்டில் மொத்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இப்போ எலெக்ஷன் வருது, ஸோ உங்களோட பணத்தை செலவு பண்ண உங்களுக்கு மனசு வரல, அதனால இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற பேர்ல காசை உள்ள கொண்டு வந்து இதை பண்ண போறோம் அதை பண்ண போறோம்னு நல்லா ஒன்று பண்ண போறீங்க. வச்சிருக்கிறது பூரா கருப்பா, இதுல பேசுறீங்களா பொறுப்பா? இப்படிலாம் நான் கேள்வி கேட்டாலும் உங்களோட பதில் என்னவா தெரியுமா இருக்கும்? ஆகவே அடிக்கிற கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதான் தெரியுமே. இப்போ எந்த மாதிரி டிஎம்கே ஆட்சி தெரியுமா நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? ஆக இந்த நாட்டை குட்டிச்சவாக்கக்கூடிய நிலையில ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இப்பதான் பேசுறீங்க உண்மை. ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க தன்மை. நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம் பொம்மை, ஆனா இப்படியே இருங்க, இதுதான் நாட்டுக்கு நன்மை.